வேளச்சேரியிலேருந்து ஏர்போர்ட் வழியாக வீட்டுக்கு வந்துட்டு இருந்தோம். அப்போ தான் நாங்கள் இந்த INR ஃபுட் ட்ரக்குன்றது பார்த்தோம். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, அவனா நீ? சரி ரைட்டு, சரி ஓகே, நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளும் நமக்கு பிடிச்ச ஃப்ரைட் ரைஸு, கலக்கி, ஷவர்மான 3த்தையும் ஆர்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கி போயிட்டோம். ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியும் இல்லை, ரொம்ப கம்மியும் இல்லை. ஒரு ஆவரேஜ் நார்மல் கடையில் எவ்வளோ இருக்குமோ அந்த ப்ரைஸ் தான் இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே கலக்கி ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் மெயின் ரீசன் என்னென்னா, அது எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் நாங்கள் காரில் தான் வச்சு சாப்பிட்டோம். அந்த ஆம்பியன்ஸில் அதை வச்சு சாப்பிட்றப்போ ரியலி ரொம்பவே நல்லா இருந்தது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் இல்லை, ஒரு ஆவரேஜ் ஃபுட் ட்ரக் தான். பட் ப்ரைஸ் கொஞ்சம் ரீசனபிளாக இருந்தது. அப்புறம் என்ன, முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒரே ஓட்டம் தான்.